Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஒயர்ல இந்த மாதிரி ஏரோப்ளேன் வந்து எப்படி போடுறதுன்னு பார்க்க போறோம். இது வந்து ஒரே கலர்ல போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் நான் ரெண்டு கலர்ல போட்டா ஈஸியா உங்களுக்கு வந்து புரியும்ன்றதுக்காக நான் Black கலரும் வந்து இதல ஜாயின் பண்ணி போட்டுருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா புதுசா வந்து ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நீங்க போடுற கோடிகளோட போட்டோஸை என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து சென்ட் பண்ணி விடுங்க. நான் வந்து எடிட் பண்ணி வீடியோஸா வந்து போடுறேன். உங்க போட்டோஸ் அனுப்பும்போது உங்களுடைய பேரையும் உங்க ஊரோட பேரையும் மறக்காம டைப் பண்ணி அனுப்புங்க. ஓகே வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஏரோப்ளேன் செய்யிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் மொத்தம் 9 வயர் வந்து எடுத்துர்க்கேன். 9 வயர்ல 2 வயர் வந்து பாத்தீங்கன்னா Black கலரும் 7 வயர் வந்து ஒயிட் கலர்லயும் எடுத்துர்க்கேன். இந்த 9 வயரும் பாத்தீங்கன்னா ஒரு அடி ஸ்கேல்ல 7 அடி வர மாதிரி எடுத்துக்கங்க. 7 அடியில 9 வயர் கட் பண்ணிக்கங்க. இப்போ கட் பண்ண வயர்ல 3 வயர் வந்து எடுத்து இந்த மாதிரி ரெண்டா மடிச்சு வெச்சுக்கங்க. இப்போ நம்ம மல்லிகைப்பூ முடிச்சு வந்து போடலாம். இப்போ இந்த 3 வயரை வெச்சு தான் நம்ம மல்லிகைப்பூ முடிச்சு வந்து போட போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் வயர் மேல செகண்ட் வயரை இந்த மாதிரி வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு மூணாவது வயரை இந்த ரெண்டு வயர்லயும் இந்த மாதிரி போட்டு மூணாவது வயரையும் லூசாவே போடுங்க. போட்டுட்டு இந்த வயருங்க வந்து திருமண பக்கம் இருக்கு இல்லையா, திருமண பக்கம் வந்து பாத்தீங்கன்னா வயரோடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடுல வர மாதிரி வெச்சுக்கோங்க. எல்லா வயரோடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடுலயும் திருமண பக்கம் வர மாதிரி வெச்சுக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வயரோடைய திருமண பக்கத்தை எடுத்து இந்த ஃபர்ஸ்ட் வயர்ல மட்டும் விட்டுக்கங்க. இப்போ செகண்ட் வயரோடைய திருமண பக்கத்தை எடுத்து இந்த ரெண்டு வயர்லயும் வந்து விட்டுக்கங்க. இப்போ மூணாவது வயரோடைய திருமண பக்கத்தை எடுத்து இந்த 3 வயர்லயும் விட்டுக்கணும். இந்த நாட்டோடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா குண்டு மல்லிகை முடிச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா பார்க்கவே ரொம்ப அழகாவே இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம ஒரு வயர் எல்லாம் டைட் பண்ணோம்னா நாட் வந்துரும். இப்போ பாத்தீங்கன்னா நாட் வந்துருச்சு. நீங்க ஆப்போசிட்ல இருக்கிற வயருங்களை வச்சு ஈவனா இருக்கா அப்படிங்கறத வந்து செக் பண்ணிக்கங்க. அப்படி இல்லனா அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. இப்போ அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம ரன்னிங் வயரை வச்சு ஒரு 2 லைன் வந்து போடணும். ஸோ மணையில கொஞ்சமா மடிச்சு விட்டுக்குங்க. மடிச்சிட்டு இதில் வந்து இப்போ 6 வயர் இருக்கும் இல்லையா, இந்த 6 வயர்லையும் நம்ம பாக்ஸ் நாட் வந்து போட்டுக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நாட் வந்து நம்ம போடுறோம். இப்போ செகண்ட் வயர்ல போட்டுக்கங்க. இப்போ மூணாவது வயர். இப்போ 6 நாட்டும் வந்து போட்டுருங்க. இதே மாதிரியே நார்மல் பாக்ஸ் நாட்டே போடுங்க. இப்போ 5வது நாட் வந்து போட்டுட்டு இருக்கோம். இப்போ 6வது நாட். இப்போ ஒரு லைன் ஃபுல்லா போட்டு முடிச்சிட்டோம் இல்லையா. இப்போ ஏணிப்படி முடிச்சு போட்டு ரன்னிங் ஒயரை வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். எப்பவும் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரியே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
இப்போ ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ உள்ளே சொருக விடுறோம் இல்லையா, அந்த ஒயரை ஒரு நாட்லேயாவது நம்ம உள்ளே சொருகிட்டுருங்க. இது பிரிஞ்சு வராது, அதனால் ஒரு நாட்டில் இந்த மாதிரி சொருகி விட்டுருங்க. ஸோ நான் வந்து 2 நாட்லேயும் வந்து சொருவிட்டேன். உங்களால் எப்படி முடியுதோ அந்த அளவுக்கு சொருவிக்கிங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லைன் போடணும். செகண்ட் லைன் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லைனை விட கொஞ்சம் வந்து நான் அகலமாக வரணும்னு நினச்சேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாக்ஸ் நாட்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கேன். இப்போ வந்து பாக்ஸ் நாட் வந்து பொதுவாக இந்த மாதிரி வந்து ஒரு வாட்டி சுற்றிட்டு கீழே இருக்கிற ஒயரை இப்படி மேலே போடுவோம் இல்லையா. ஆனால் இந்த செகண்ட் லைனில் நீங்கள் 2 வாட்டி சுற்றிக்கிங்க. இப்போ ஒரு வாட்டி சுற்றணும், இப்போ மீண்டும் இன்னொரு வாட்டியும் சுற்றிக்கிங்க. சுற்றிட்டு கீழே இருக்கிற ஒயரை நம்ம எப்பவும் போடுற மாதிரி இந்த ஒயரில் விட்டு வெளியே எடுத்துக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸ் நாட்டை விட இந்த மாதிரி போடும்போது கொஞ்சம் அகலமாக வரும். ஸோ அதனால் வந்து நான் இந்த நாட்டை வந்து போட்டிருக்கேன். ஃபஸ்ட் லைனை விட செகண்ட் லைன் கொஞ்சம் அகலமாக வர்றதுக்காக. எப்பவும் போடுற மாதிரி தான் நம்ம அந்த ஒயரை ஒரு வாட்டி சுற்றுறதுக்கு பதில் இந்த மாதிரி 2 வாட்டி சுற்றிக்கிங்க. சுற்றி இந்த 6 ஒயர்லேயும் நாட் போட்டுக்குங்க. ஒரு லைன் ஃபுல்லாக வந்து இதே மாதிரியே வந்து போடுங்க. இப்போ 3வது நாட் வந்து போட்டுக்கோங்க. 2 வாட்டி சுற்றிட்டு எப்பவும் போடுற மாதிரி பாக்ஸ் நாட் மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் வந்து அகலமாக விரிஞ்சு வரும். ஒரே மாதிரியே இல்லாமல் கொஞ்சம் பெருசாக வர மாதிரி இருக்கும்போது அந்த ஷேப் வர கரெக்டாக இருந்துச்சு. அதனால் நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். இந்த செகண்ட் லைன் ஃபுல்லாக இந்த மாதிரியே போட்டுக்கோங்க. நம்ம ஒரு வாட்டி சுற்றுறதுக்கு பதில் இந்த மாதிரி 2 வாட்டியும் வந்து சுற்றி நாட் போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம செகண்ட் லைன் ஃபுல்லாக வந்து போட்டு முடிச்சிட்டோம். இதையும் வந்து நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டு நம்ம ரன்னிங் ஒயரை ஜாயின் பண்ணணும். அதுக்கு ஒயரை வந்து இந்த மாதிரி லூஸ் பண்ணிக்கிங்க. லூஸ் பண்ணிவிட்டு நம்ம 2 வாட்டி சுற்றி இருக்கோம் இல்லையா, அதனால் அந்த சுத்தனை 2 ஒயரையுமே வந்து லூஸ் பண்ணி மேல் பக்கம் கொண்டு வந்துடுங்க. பாருங்க, இந்த மாதிரி 2 ஒயருமே லூஸ் பண்ணி அந்த 2 ஒயருக்குள்ளேயுமே ரன்னிங் ஒயரை இந்த மாதிரி விட்டுட்டு நம்ம ஏணிப்படி முடிச்சு வந்து போட்டுக்கலாம். இப்போ செகண்ட் லைன் வந்து நம்ம ஃபுல்லாக போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரன்னிங் ஒயரை கட் பண்ணிக்கலாம். ரன்னிங் ஒயரை கட் பண்ணி அதே மாதிரி ஒரு நாட் இல்லைன்னா 2 நாட்டில் வந்து சொருகி விட்டுருங்க. கொஞ்சமாகவே கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து சொருகி விட்டுருங்க. நம்ம 3 ஒயர் எடுத்து இந்த மாதிரி போட்டு முடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ண ஒயரில் மீதி 6 ஒயர் இருக்கும். அந்த 6 ஒயரையும் 2 ஒயராக சேர்த்து இந்த மாதிரி நாட் போட்டு வச்சுக்கோங்க. இந்த நாட்டை வந்து நம்ம இதில் ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ வந்து நான் முதல்ல பிளாக் கலர் நாட் வந்து எடுத்துக்கிறேன். பிளாக் கலர் வந்து எடுத்து இந்த மாதிரி 2 ஒயர்லேயும் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு நாட், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு நாட் வந்து போட்டுக்குங்க. அதாவது 2 நாட்டோடைய ஒயரையும் வந்து எடுத்து இந்த பிளாக் கலர் நாட்டை வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போ அடுத்த நாட்டோடைய ஒயரை எடுத்து இந்த சைடும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
இப்போது ஒரு நாட் வந்து ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ அதே மாதிரியே அதுக்கு அடுத்த 2 ஒயரை வந்து எடுத்துக்குங்க. எடுத்து இந்த மாதிரி ஒயிட் கலர் நாட் வந்து எடுத்து ஜாயின் பண்ணிக்கிங்க. இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நாட் போட்டுட்டோம். இப்போ இதே மாதிரியே ரைட் ஹேண்ட் சைட்லேயும் போட்டுக்குங்க. இப்போ நம்ம 2 நாட்டு வந்து ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ மூணாவதாக இந்த 2 ஒயரும் வந்து எடுத்துக்குங்க. இந்த 2 நாட்டோடைய 2 ஒயரையும் எடுத்து இந்த நாட்டை வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நாட் போட்டுக்குங்க. இப்போ 3 நாட்டையும் வந்து நம்ம ஜாயின் பண்ணி முடிச்சிட்டோம். நம்ம ஜாயின் பண்ண இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 5 நாட் வரும். பாருங்க 3 சைடும் வந்து நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். மொத்தம் 9 ஒயரும் வந்து நம்ம இதில் வந்து ஜாயின் பண்ணி முடிச்சிருக்கோம். இப்போ அடுத்த ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாயின் பண்ண நாட்டோடைய சைடில் வர ஒயருங்களை வச்சு நாட் போட போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஜாயின் பண்ண நாட் இது பக்கத்தில் பார்த்திங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் 2 ஒயரும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் 2 ஒயரும் ஒரே டைரெக்ஷனில் வந்து போகும். அதே மாதிரி எல்லா பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ண நாட்டுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி 2 ஒயர் வந்து போகும். இந்த 2 ஒயரையும் சேர்த்து வச்சு நம்ம நாட் போட போகிறோம். இப்போ ஜாயின் பண்ண நாட்டோடைய ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற 2 ஒயரும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற 2 ஒயரையும் சேர்த்து வச்சு நம்ம நாட் வந்து போட்டுக்கலாம். இப்போ அதே மாதிரி இந்த சைடும் லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயும் ஒரே டைரெக்ஷனில் போகிற இந்த 2 ஒயரையும் சேர்த்து வச்சு நாட் போட்டுக்குங்க. இப்போ இதே மாதிரியே இந்த நாட்லேயும் வந்து போட்டுக்கலாம். இதில் பாருங்கள் நம்ம ஜாயின் பண்ண நாட்டோடைய ரைட் ஹேண்ட் சைடில் 2 ஒயரும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் 2 ஒயரும் போகுது இல்லையா, இதை வந்து நம்ம சேர்த்து வந்து நாட் போட்டுக்கலாம். அந்த 2 ஒயரையும் சேர்த்து பாக்ஸ் நாட் வந்து போட்டுக்குங்க. இப்போ ரைட் ஹேண்ட் சைட் போட்டுக்கோங்க. இப்போ இதே மாதிரியே நம்ம மூணாவதாக ஜாயின் பண்ண நாட் இருக்கு இல்லையா, அந்த நாட்லையும் இதே மாதிரி தான் நம்ம போட போகிறோம். பாருங்கள் இது பிளாக் கலர் நாட்டு. இதுலேயும் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் 2 ஒயரு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் 2 ஒயர், அந்த 2 ஒயருங்களையும் சேர்த்து வச்சு நாட் போட்டுக்கலாம். இப்போ ரைட் ஹேண்ட் சைடு இப்போ நம்ம 3 பக்கமும் அந்த மாதிரி போட்டு முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த நடுவில் கேப் வருது இல்லையா, இந்த கேப்பில் சைடாக கிராஸாக வரும் ஒயருங்கள்லாம் 4 ஒயர் வந்து இருக்கும். அந்த 4 ஒயர்லேயும் நம்ம நாட் போட்டுக்கலாம். கிராஸ்லேயே வரும் இந்த ஒயருங்க. சரி, இந்த மாதிரி கீழே முதல்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற ஒயரை வச்சு ஒரு நாட்டும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற ஒயரை வச்சு ஒரு நாட்டும் போட்டுக்கோங்க.
இப்போ மேலே ஒரு நாட் போட்டுக்கோங்க. இப்போ இதே மாதிரி அடுத்த கேப்லேயும் வந்து போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், அதே மாதிரி 4 ஒயர் வருது இல்லையா? இப்போ இது கிராஸில் வரும், கீழே இருக்கிற ஒயரு. அந்த கீழே இருக்கிற ஒயரில் முதல்ல நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டுட்டு நாட் போட்ட ஒயரில் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு நாட்டும், பாருங்கள் இல்லை ரைட் ஹேண்ட் சைடு வருது இல்லையா? அப்போ ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு நாட்டு, இப்போ அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு நாட் வந்து போட்டுக்கோங்க. இப்போ நாட் போட்டுட்டு மேலே வந்து கிராஸில் வரும், அதில் வந்து ஒரு நாட் போட்டுக்கோங்க. இப்போ இதே மாதிரி அடுத்த கேப்லேயும் வந்து போட்டுக்கலாம். அதே மாதிரி அடுத்த கேப்லேயும் 4 ஒயர் வரும். இந்த 4 ஒயரை வச்சு கீழே ஒரு நாட்டு, அப்புறம் 2, அப்புறம் 1, அதே மாதிரி போட்டுக்கலாம். இப்போ ரைட் ஹேண்ட் சைடு இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போட்டுக்கோங்க. இப்போ மேலே ஜாயிண்ட் ஆகும், அந்த மேலே இருக்கிற 2 ஒயரை வச்சு நாட் போட்டுக்கோங்க. இப்போ இது வரைக்கும் போட்டு முடிச்சிருக்கோம் இல்லையா? இப்போ இதுங்க ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா கேப் வரும். இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா 6 ஒயர் வரும். இப்போ இந்த 6 ஒயருங்களை வச்சும் நம்ம அதே மாதிரியே நாட் போட்டுக்கலாம். முதல்ல கீழே போட்டுக்குங்க, அப்புறமா வந்து சைடில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து ஃப்ரண்ட்டு இந்த பிளாக் கலரில் வருது இல்லையா? இந்த பிளாக் கலரில் வரதை தான் நான் வந்து ஃப்ரண்ட்டாக வந்து எடுத்திருக்கேன். ஸோ இப்போ முதல்ல இங்கே வந்து போட்டுக்கலாம். அந்த 6 ஒயர்லேயும் முதல்ல கீழே வந்து போட்டுக்குங்க. இப்போ கீழே ஒயர் போட்டவுடனே பார்த்திங்கன்னா மேலே வந்து கிராஸில் வரும், அப்படியே வந்து மேலே கிராஸில் வந்து போட்டுக்கலாம். போட்டோம் இல்லையா? இப்போது இந்த ஒயரை வச்சு இந்த 2 ஒயர்லேயும் நாட் போட்டுக்கலாம். ரைட் ஹேண்ட் சைடில் வர 2 ஒயர்லேயும் நாட் போட்டுக்கலாம். இப்போது இந்த சைட் போட்டோம் இல்லையா? இதே மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இந்த ஒயரை வச்சு இந்த 2 ஒயர்லேயும் நாட் போட்டுக்கலாம். இப்போ கீழே இருக்க இந்த கிராஸில் வந்து போட்டுக்கோங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் எங்கெல்லாம் கிராஸில் இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா ஃபுல்லாக போட்டுடலாம். இப்போ மேலே இப்போ ஒரு பக்கம் வந்து போட்டு முடிச்சிட்டோம் இல்லையா? இப்போ இதே மாதிரியே அடுத்த கேப்லேயும் வந்து போட்டுக்கலாம். இப்போ அடுத்த கேப்லேயும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி 6 ஒயர் இருக்கும். அந்த 6 ஒயரும் வந்து எடுத்துக்கோங்க. 6 ஒயரையும் எடுத்து முதல்ல கீழே இருக்கிற 2 ஒயரையும் சேர்த்து நாட் போட்டுக்கலாம். இப்போ நாட் போட்ட ஒயரை வச்சு ரைட் ஹேண்ட் சைடில் இந்த 2 ஒயர்லேயும் நாட் போட்டுக்குங்க. இப்போ
இப்போ ரைட் ஹேண்ட் சைடில் போட்ட மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயும் அந்த ஒயரை வச்சு இந்த 2 ஒயர்லேயும் வந்து நாட் போட்டுக்குங்க. இப்போ இங்கே போட்டுக்கலாம். இந்த 2 கிராஸ்லேயும் கீழே இருக்கிற 2 கிராஸ் ஒயர் இருக்கு இல்லையா, அந்த 2 ஒயர் முதல்ல போட்டு அப்புறம் சைடில் இருக்கிற ஒயரும் கூட போட்டுக்கோங்க. இப்போ மேலே இந்த பக்கம் ஒரு நாட்டும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு நாட்டும் போட்டுக்கலாம். இப்போ மேலே ஜாயிண்ட் ஆகுது இல்லையா, இந்த ஒயரில் ஒரு நாட் போட்டுக்கலாம். இப்போ 2 பக்கம் போட்டுட்டோம். இப்போ இதே மாதிரியே 3வது சைடில் இருக்கிற அந்த 6 ஒயர்லையும் வந்து போட்டுடணும். இந்த இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வந்து அதே மாதிரியே போட்டுருங்க. இப்போ 3வது சைடும் போட்டோடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 3 பக்கமும் கேப் வரும். இதில் கீழே ஒரு நாட்டு, ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு நாட்டு, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு நாட் போட்டிங்கன்னா எல்லா ஒயருமே கிராஸில் வந்துடும். கண்டினியூவாக அப்படியே போட்டு வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் போட்டு முடிச்சிருக்கேன். இங்கே வந்து ஈவனாக வந்து முடிச்சிருக்கேன் பாருங்கள். எனக்கு இது வந்து பார்த்திங்கன்னா இது ஃப்ரண்ட் சைடு இல்லையா, இங்கே வந்து பிளாக் கலர் வருது. இதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இங்கே 4 நாட்டு வரும் பிளாக் கலரில். இங்கே 4 நாட்டு வந்துட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் மொத்தம் 5 நாட்டு வரும். 3 லைன் வரும், 5 நாட்டு வரும். இந்த மாதிரி வர அளவுக்கு நான் போட்டு நிறுத்தியிருக்கேன். இப்போ அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 ஒயராக சேர்த்து நாட் போட போகிறோம். அது எப்படின்னா 2 நாட்டோடைய ரைட் ஹேண்ட் சைட்லேருந்து வர 2 ஒயர் வந்து எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. பாருங்கள், 2 நாட்டோடைய ரைட் ஹேண்ட் சைடு ஒயரை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதே மாதிரியே இந்த சைடில் 2 நாட்டோடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒயரை வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த 4 ஒயரையும் சேர்த்து வச்சு தான் நம்ம நாட் போட போகிறோம். இப்போது இந்த நாட்டுங்களுடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வர 2 ஒயரையும் எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம நார்மலாக பாக்ஸ் நாட் போடுற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போது ஒரு நாட்டு வந்து போட்டோம் இல்லையா, இப்போது அடுத்த நாட்டும் இதே மாதிரி 4 ஒயரை வச்சு தான் போட போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த 2 நாட்டோடைய ரைட் ஹேண்ட் சைட்லேருந்து வர ஒயரை வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த 2 நாட்டோடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடு 2 ஒயரையும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த 4 ஒயரையும் வச்சு நீங்கள் பாக்ஸ் நாட் போட்டுக்கோங்க. இப்போ 2 நாட்டு வந்து போட்டு முடிச்சிட்டோம். இப்போ 3வது நாட்டு வந்து போடுறோம். 3வது நாட்டையும் அதே மாதிரியே 2 நாட்லேருந்து ரைட் ஹேண்ட் சைடு ஒயரை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடில் 2 நாட்டோடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒயரை எடுத்து பாக்ஸ் நாட் வந்து போட்டுக்கோங்க. இப்போ அடுத்த நாட்டும் அதே மாதிரி தான் போட போகிறோம்.
2 நாட் வந்து 2 நாட்டோடைய ரைட் ஹேண்ட் சைடு ஒயரு, இந்த சைடில் 2 நாட்டோடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒயரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக 2 ஒயர் மட்டும் நிற்கும். அந்த 2 ஒயரையும் வந்து பாக்ஸ் நாட் போட்டுக்கோங்க. பாக்ஸ் நாட் போட்டு அந்த ஒயரை உள் சைடில் விட்டுட்டு இப்போ இந்த மாதிரி உள் சைடில் இந்த மாதிரி விட்டுருங்க. விட்டுட்டு மேலே இருக்கிற 2 ஒயரையும் எடுத்து நாட் போட்டுக்கோங்க. இப்போ செகண்ட் லைன் போடுறோம். செகண்ட் லைன் வந்து பார்த்திங்கன்னா 4 ஒயராக சேர்த்து வச்சு போடுறோம் இல்லையா, அந்த நாட்டை அதே மாதிரியே போட்டுக்கோங்க கிராஸில் வர ஒயரில். இப்போ நம்ம ஒரு நாட் போட்டோம் இல்லையா, அது உள் சைடில் தான் இருக்கும். அந்த ஒயர் வந்து அப்படியே இருக்கட்டும். இந்த செகண்ட் லைன் ஃபுல்லாக இதே மாதிரியே இந்த 4 ஒயருங்களை வச்சு போட்டு வந்துடுங்க. இப்போ இந்த லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாட்டில் வந்து 4 ஒயர் இருக்கும் இல்லையா, அதை வந்து 2 ஒயராக வந்து மாற்றிக்கலாம். அதனால் நாட்டோடைய ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு ஒயரும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு ஒயரும் வந்து கட் பண்ணிக்கிங்க. எல்லா நாட்லேயும் வந்து அதே மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து கிராஸில் வர ஒயருங்களில் ஒரு நாட் வந்து போட்டுக்கோங்க. ஒரு லைன் ஃபுல்லாக நாட் போட்டுருங்க. 2 ஒயரையும் சேர்த்து வச்சு இந்த லைன் ஃபுல்லாக போட்டுடலாம். நம்ம இங்கே விட்டோம் இல்லையா, அந்த ஒரு நாட் போட்டு அந்த ஒயரை வந்து இதே மாதிரி மேலே எடுத்து விட்டுருங்க. அங்கே வந்து நாட் போட வேண்டாம், அந்த ஒயரை அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு இந்த கிராஸில் வர ஒயருங்களில் மட்டும் நாட் போட்டுக்கோங்க. இப்போ இந்த லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு இந்த ஒயருங்களை உள் சைட்லேயே ஒரு நாட்டில் வந்து வர மாதிரி சொருகி வச்சுருங்க. உள் சைடில் சொருகி விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து போட்டேன். இந்த மாதிரி உள் சைடில் வந்து ஒரு நாட்டில் வந்து உள்ளே போகிற மாதிரி சொருகிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி வந்து ரெக்கை வந்து செய்யணும். ஒரு சைடு வந்து நான் செஞ்சுருக்கேன். இப்போ அதே மாதிரி இந்த சைட்லேயும் செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 2.25 அடியில் 3 ஒயர் வந்து எடுத்திருக்கேன். 2 ஒயர் வந்து ஒயிட்லேயும் ஒரு ஒயர் வந்து பிளாக்லேயும் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பிளாக் கலர் நாட் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே வர இந்த லைனில் வந்து 4வது நாட் வந்து எடுத்துக்குங்க. இப்போ பாருங்க, பிளாக் கலர் இருக்கு இல்லையா, இந்த பிளாக் கலருக்கு மேலே 1 2 3 4. இந்த 4வது நாட்டில் முதல்ல நான் ஒயிட் கலரில் ஒயரை வந்து இந்த சைடில் விட்டு இந்த பக்கம் எடுத்துக்கிறேன். இப்போ அடுத்து பிளாக் கலர் ஒயரு, இதுக்கு பக்கத்தில் இங்கே பாருங்கள், இந்த நீட்டில் வந்து இந்த 3 ஒயர்லேயும் 3 நாட்லேயும் ஒயர் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ 2வது பிளாக் கலர் ஒயர் போட்டுட்டோம். அடுத்தது ஒயிட் கலர் ஒயர். இப்போ இந்த 3 ஒயரையும் வந்து நம்ம போட்டுட்டோம். இப்போ இங்கே போட்டிருக்கோம் இல்லையா, இந்த பிளாக் கலர்லேருந்து 4வது நாட்டில் எடுத்து இந்த 3 ஒயரும் போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ அதே மாதிரி இந்த பக்கமும் வந்து போட்டுக்கோங்க. இந்த பக்கமும் அதே மாதிரி தான் நான் கனெக்ட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போது ஒயர் வந்து எல்லா ஒயரையும் ஈவனாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம நாட் போட ஸ்டார்ட் பண்ணலாம்.
நான் வந்து ஒயிட் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்திருக்கேன். எடுத்து இந்த நடுவில் இருக்க பிளாக் கலர் ஒயரில் ஃபஸ்ட்டு வந்து நாம் நாட் போட்டுக்கலாம். நம்ம எப்பவும் போடுற மாதிரி பாக்ஸ் நாட் வந்து போட்டுக்குங்க. இந்த பாக்ஸ் நாட் போட்டுட்டு இந்த ஒயர் வந்து ஈவனாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. ஏன்னா அந்த பக்கம் நாட் போடாமல் இருக்கு இல்லையா, அதனால் ஈவனாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. இப்போ அதே மாதிரியே அடுத்த ஒயரும் வந்து போட்டுக்குங்க. அடுத்த ஒயர் போட்டுட்டு அந்த ஒயரையும் வந்து ஈவனாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. அப்படி இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த சைடில் 2 நாட் போட்டிருக்கோம் இல்லையா, இங்கே 2 நாட் போட்டிருக்கோம் இல்லையா, அதே மாதிரி இப்போ இந்த பக்கம் திருப்பிக்கிங்க. இது வந்து ஃப்ரண்ட் சைடு. நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது பேக் சைடில் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட் ஒயரில் நாட் போட்டுக்கலாம். இப்போ அடுத்து சென்டராக இருக்கிற பிளாக் கலர் ஒயரில் நாட் போட்டுக்கலாம். இப்போ மூணாவது ஒயர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடில் நாட் போடாமல் இருக்கும். அதனால் இந்த மூணாவது ஒயரை நாட் போட்டுட்டு ஈவனாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. இப்போது மீண்டும் பேக் சைடு வந்து இந்த பக்கம் திருப்பிக்கிறேன். திருப்பி இந்த சைடில் நாட் போட்டுக்குங்க. இப்போது ஒரு லைன் வந்து ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டோம். இப்போ எப்பவும் போல் ரன்னிங் ஒயரை ஜாயின் பண்ணணும். ஏணிப்படி முடிச்சு போட்டு ரன்னிங் ஒயரை ஜாயின் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி லூஸ் பண்ணி ரன்னிங் ஒயரை ஜாயின் பண்ணணும். இப்போ ஏணிப்படி முடிச்சு போட்டு முடிச்சிட்டோம் இல்லையா, முடிச்சுட்டு நம்ம உள்ளே மடித்தோம் இல்லையா, அந்த ஒயரை எடுத்து உள் சைடில் சொருகி விட்டுருங்க. இங்கே சொருக கஷ்டமாக தான் இருக்கும். சும்மா ஒரு நாட்டில் சொருகிக்குங்க. அது ஒன்றும் பிரிஞ்சு வந்துடாது. இருந்தாலும் ஒரு நாட்டில் வந்து சொருகிக்கலாம். இப்போ அடுத்த லைன் வந்து செகண்ட் லைன் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ இதே மாதிரியே கண்டினியூவாக போட்டுகிட்டே வாங்க. ஏணிப்படி முடிச்சு மொத்தம் பார்த்திங்கன்னா 7 லைன் போடணும். இங்கே போட்டிருக்கு இல்லையா, இதே மாதிரியே அந்த சைடும் வந்து 7 லைன் வந்து போட்டுட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் 7 லைன் வந்து போட்டு முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு ரன்னிங் ஒயரை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ண ரன்னிங் ஒயரை உள் சைடில் சொருகி விட்டுருங்க. இந்த மாதிரி உள்ளே வந்து போட்டுருங்க கட் பண்ண ஒயரை. இப்போது இந்த நாட் போட்டோம் இல்லையா, இதை வந்து சென்டராக இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சிக்குங்க. இந்த முதல்ல வந்து இந்த பிளாக் கலர் நாட் இருக்கு இல்லையா, அந்த நாட்டோடைய ஒயரை அந்த சைடு ஒயரை இந்த பக்கம் வந்து கொண்டு வந்து மேல் சைடே வந்து சொருகிக்கலாம். உங்களால் எந்த அளவுக்கு சொருக முடியுமோ அந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி சொருகி விட்டுருங்க.
இப்போ இதே மாதிரி இந்த சைடு ஒயரை இந்த பக்கம் கொண்டு வந்துடுங்க. இங்கே பாருங்கள், கொண்டு வந்து அதே மாதிரியே மேல் சைடே வந்து சொருகிக்கலாம். இது வந்து சொருக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ பிளாக் கலர் ஒயர் வந்து சொருகிட்டோம்ல, அதே மாதிரி தான் ஒயிட் கலரும் இந்த மாதிரி மடித்து மேல் சைடே வந்து சொருகிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம 2 பக்கமும் சொருகி முடிச்சிட்டோம் இல்லையா. இப்போ அடுத்து வந்து பேக் சைடில் வந்து நம்ம போடணும் அதே மாதிரி. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 1.5 அடியில் 4 ஒயர் வந்து எடுத்திருக்கேன். இப்போது இந்த பிளாக் கலர் நாட்டு வருது இல்லையா, 4 நாட்டு, அதில் இந்த நாட்டு கீழே இருக்கிற நாட்டு வந்து எடுத்துக்கோங்க. அதிலிருந்து 4 நாட்டில் வந்து நம்ம சொருகிக்கலாம். 1.5 அடியில் 2 வந்து பிளாக் கலரும் 2 ஒயிட் கலர் ஒயரும் கட் பண்ணியிருக்கேன். முதல்ல ஒயிட் கலர் வந்து இந்த நாட்டில் சொருகிக்கலாம். அதாவது அந்த பிளாக் கலர் நாட்டில் கீழே வர நாட்டில் வந்து சொருகுங்க. சொருகிட்டு அதுக்கு கீழே இருக்கிற நாட்டில் அப்படியே கண்டினியூவாக இந்த 4 ஒயரையும் வந்து சொருகிட்டுருங்க. இப்போ 4 ஒயரையும் வந்து நான் சொருகிட்டேன். சொருகிட்டு ஈவனாக வச்சு நம்ம அங்கே போட்ட மாதிரியே ரன்னிங் ஒயரை வச்சு கண்டினியூவாக வந்து 5 லைன் வந்து போடணும். இங்கே 5 லைன் வந்து போட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் 5 லைன் வந்து போட்டிருக்கேன். இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி 1.25 அடி எடுத்து போட்டிருக்கேன். 3 லைன் தான் போட்டிருக்கேன். இது இங்கே பாருங்கள், இதுக்கு ஸ்ட்ரைட்டாக வரணும். ஃப்ரண்ட்டில் போட்டுள்ளாராக்கா அதுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து அதே மாதிரி 3 ஒயர் வந்து வச்சு நான் வந்து ரன்னிங் ஒயர் வச்சு போட்டிருக்கேன். இப்போ நம்மளுக்கு மொத்தமாக ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போது வந்து இந்த மாதிரி நிற்கிறதுக்காக நான் வந்து 3 ஸ்டிக் வந்து இந்த மாதிரி சின்னதாக செஞ்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா 1 அடி எடுத்து நான் செஞ்சுருக்கேன். இது 3ம். இந்த 3ல் வந்து பார்த்திங்கன்னா 1 வந்து பெருசாகவும் மீதி 2 வந்து சின்னதாகவும் இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா 5 நாட்டும், இது மீதி இருக்கிற 2ம் வந்து 4 நாட்டும் வந்து இருக்கும். இது 5 நாட்டு, இது 4 நாட்டு, அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து க்ளூகன் வச்சு நம்ம இதை ஒட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து பேக் சைடில் இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற ஸ்டிக்கை வந்து ஒட்டிக்கிறேன். இது வந்து கீழ்ப்பக்கம் இந்த சைடில் ஒன்றும் இந்த சைடில் ஒன்றும் வந்து ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டோம்னா நம்மளுக்கு கீழே நிற்கிறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் பிடிச்சி இருந்துட்டு அதுக்கப்புறம் கீழே வச்சிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு நிற்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப அழகாகவே வந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.